ಕಣೋಹೇದಿರಸ್ಮಾನ್ ಬೃಣಗ್ ವಿಶ್ವದಃ ಅದೋ ಜಜಿಷುಧಿಸ್ತವಾರೇ ಅಸ್ಮನ್ ನಿದೇಹಿದವೆ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ಭಗವನ್ ವಿಶ್ವೇಶ್ವರಾಜ ಮಹಾದೇವಾಜ ಪ್ರಜಂಭಗಾಜ ತ್ರಿಪುರಾಜಗಾಜ ತ್ರಿಕಾಲಾಗ್ನಿ ಕಾಲಾಜ ಕಾಲಾಗ್ನಿ ರುದ್ರಾಜ ನೀಲಕಂಠಾಜ ಮೃತ್ಯುಂಜಯಾಜ ಸರ್ವೇಶ್ವರಾಜ ಸದಾಶಿವಾಜ ಶ್ರೀಮನ್ನಃ ದೇವಾಜ ನಮಃ ನಮೋ ಹಿರಣ್ಯಮಾಘವೇ ನಾಂಜೇ ದಿಶಾಂಧಪದೇ ನಮೋ ನಮೋ ವೃಕ್ಷೇಭ್ಯೋ ಹರಿಗೇಭ್ಯ ಪಶೂನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮಃ ಸಸ್ಮಿಂಜರಾಜ ವಿಷೇಮದೇವಧೀನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಬಬ್ಲಸಾಜ ದಿವ್ಯಾಧಿನೇಂದಾನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಹರಿಗೇಧಾಜೋಪವೀಧಿನೇ ಪುಷ್ಟಾನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಭವಸ್ಯ ಜಗದಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ರುದ್ರಾಜ ತಥಾ ವಿನೇ ಕ್ಷೇತ್ರಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮಃ ಸೂತಾಜಾಹಂಜಾಜವನಾನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮ ರೋಹಿದಾಜಸ್ತಪದರೇ ವೃಕ್ಷಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಮಂದ್ರಿಣೇ ವಾಣಿಜಾಜ ಕಕ್ಷಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಭವಂತರೇ ವಾರಿವಸ್ಕೃತ ಯೌಷಧೀನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮ ಉಚ್ಚೈರ್ಘೋಷಾಜ ಕೃಂದಜತೇ ಭಕ್ತೀನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮ ಕೃಷ್ಣದೇದಾಜ ಭಾವದೇ ಸತ್ವನಾಂ ಪದರೇ ನಮಃ ನಮಃ ಸಹಮಾನಾಜ ನಿವ್ಯಾಧಿನ ಆವ್ಯಾಧಿನೀನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮಃತದುಭಾಜ ನಿಷಂಗಿನೇಹೇಸ್ತೇನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ನಿಷಂಗಿಡಜುಧಿಮತೇ ಥಸ್ಕರಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಬಂಜರೇ ಪರಿಬಂಜರೇಸ್ತಾಧೂನಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ನಿಧೇರವೇ ಪರಿಧರಾಜಾರಣ್ಯಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮಃ ಸೃಜಾವಿಭ್ಯೋ ಜಿಗಾಗುಂಷದ್ಭ್ಯೋ ಮುಷ್ಣದಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮೋ ಶ್ರೀಮದ್ಭ್ಯೋ ನಕ್ಕಂಜರದ್ಭ ಪ್ರಗೃಂದಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮ ಉಷ್ಣೀಷಿಣೇ ಗಿರಿಜರಾಜ ಕುಳುಂಜಾಣಾಂ ಪದರೇ ನಮೋ ನಮ ಜಷಮದ್ಭೋಧನ್ವಾಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಆಧನ್ ಬಾಣೇಭ್ಯ ಪ್ರಜದಧಾನೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಆಜಚ್ಛದ್ಭ್ಯೋ ವಿಸೃಜದ್ಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋಸ್ಯದ್ಭ್ಯೋ ವಿಧ್ಯದ್ಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಆಧೀನೇಭ್ಯಸ್ತಜಾನೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮಸ್ವಬದ್ಭ್ಯೋ ಜಾಗ್ರದ್ಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮಸ್ತಿಷ್ಟದ್ಭ್ಯೋ ಧಾವದ್ಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಸಭಾಭ್ಯ ಸಭಾಪದಿ ಅಶ್ವಪದಿಭ್ಯಸ್ತಭೋ ನಮಃ ನಮ ಆವ್ಯಾಧಿನೇಭ್ಯ ವಿವಿಧ್ಯಂ ದೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಉಗಮಭ್ಯಸ್ತ್ರಜಂಹದೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ಗೃತ್ಸೇಭ್ಯೋ ಗೃತ್ಸಪದಿಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ವ್ರಾದೇಹೇಭ್ಯೋ ವ್ರಾದಪದಿಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ಜನೇಭ್ಯೋ ಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪೇಭ್ಯೋ ವಿಶ್ವರೂಪೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ಮಹದ್ಯಃ ಕ್ಷುಲ್ಲಗೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ರಥಿಭ್ಯೋ ರಥೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ರದೇಹೇಭ್ಯೋ ರಥಪದಿಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮಃಸೇನಾಭ್ಯಸ್ತೇನೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮಃ ಕ್ಷತ್ರಭ್ಯಃ ಸಂಗ್ರಹೇತೃಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮಸ್ತಕ್ಷತ್ರಭ್ಯೋ ರದಗಾರೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಕುಲಾಲೇಭ್ಯ ಕರ್ಮಾರೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಪುಂಜಿಟ್ಟೇಭ್ಯೋ ನಿಷಾದೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಯಶದೃಭ್ಯೋ ದನ್ವದೃಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮೋ ಮೃಗಜದ್ಭಸ್ವನೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮೋ ನಮ ಸ್ವಭ್ಯಸ್ವದೇಭ್ಯಸ್ತಭೋ ನಮಃ ನಮೋ ಭವಾಜ ರುದ್ರಾಜ ನಮಃ ಸರ್ವಾಜ ವಸುಪದೇಜ ನಮೋ ನೀಲಗ್ರೀವಾಜ ಶ್ರೀಕಂಠಾಜ ನಮಃ ಕವರ್ದಿನೇಜ ವಿಪ್ತದೇಧಾಜ ನಮಃ ಸಹಸ್ರಾಕ್ಷಾಜ ಸದಧನ್ವನೇಜ ನಮೋ ಗಿರಿಧಾಜ ದಿವವಿಠಾಜ ನಮೋ ಮೇಧುಷ್ಟಮಾಜ ಶೇಷುಮದೇಜ ನಮೋ ಹ್ರಸ್ವಾಜ ವಾಮನಾಜ ನಮೋ ಬೃಹದೇಧ ಬರ್ಹೀಜ ನಮೋ
ब्रह्मजदम ब्रह्मणे नमो अग्रिराजद प्रथमाजद नम आसवेजाधिराजद नमस्तिग्रिजाजदधिभ्याजद नम ऊर्म्याजदावस्वम्याजद नम स्रोतस्याजद दीप्याजद नमो ज्येष्ठाजद कनिष्ठाजद नम पूर्वजाजद वरजाजद नमो मध्यमाजद बगल्पाजद नमो जगन्याजद बुद्धिजाजद नम सोऽभ्याजद कृतिसर्याजद नमो याम्याजद क्षेम्याजद नम उर्वर्याजद कल्याजद नम श्लोच्याजद वसान्याजद नमो वन्याजद दक्ष्याजद नम श्रवाजद प्रतिश्रवाजद नम आशुषेनाजद सुरदाजद नम सूराजद बभिन्दे द नमो वर्मिणे द वरोधिने द नमो भिल्मिने द गवदिने द नम श्रुदाजद श्रुदधेनाजद नमो दुम्दुभ्याजद हनन्याजद नमो विष्णवे द प्रमृधाजद नमो धूताजद प्रहिदाजद नमो निषङ्गिने देतुधिमदे द नमस्ते क्षणेभवेद युदिने द नम स्वाजुधाजद सुधन्वने द नम सुर्जाजद पत्याजद नमस्ताद्याजद कीर्त्याजद नम सोऽध्याजद हरस्याजद नमो नाध्याजद वैसन्दाजद नम गोप्याजद वज्राजद नमो वर्ष्याजद वर्ष्याजद नमो मेघ्याजद विद्युद्याजद नम धीत्रिजाजद सत्याजद नमो वाद्याजद रेश्मिराजद नमो वास्तव्याजद वास्तुवाजद ॐ नमः सोमाजद रुद्राजद नमः साम्राजद अरुणाजद नमः सङ्गाजद पशुपदजद नम उग्राजद भेमाजद नमो अग्रे वदाजद दूरे वदाजद नमो हन्द्रे दहने दसे द नमो वृक्षेभ्यो हरिजेभ्यो नमस्काराज नमः शम्भवे दमजो भवे द नमः शङ्कराज दमजस्कराज ॐ नमः शिवाजद शिवधराजद नमस्तीर्त्याजद कुल्याजद नमः पार्याजद वार्याजद नम प्रदरणाजदोत्तरणाजद नम आधार्याजद लाद्याजद नम सस्याजद वेन्याजद नम सिहद्याजद प्रभास्याजद नम जिरिञ्जाजद प्रभत्याजद नम जगुंहिलाजद क्षजनाजद नम सवर्दिने दुलस्तरे द नमो गोष्ट्याजद दृष्ट्याजद नमस्तल्प्याजद देव्याजद नमस्ताद्याजद जगत्वरेभ्याजद नमो हृदयाजद निरेष्ट्याजद नमस्पादौसव्याजद रजस्याजद नमस्तुत्याजद हरिद्याजद नमो लोभ्याजदोलभ्याजद नम होम्याजदोम्याजद नमस्पर्ण्याजद कर्णभद्याजद नमो भगुरमानाजद भिघ्नदे द नम आखिदे द प्रखिदे द नमो वज्ञदिगेभ्यो देवानागुं हृदयेभ्यो नमो विक्षीणगेभ्यो नमो विजन्भक्तेभ्यो नम आनिर्हदेभ्यो नम आमीभक्तेभ्यः द्रावे अम्बभस्पदे दरिद्रन्निलोहित येषां पुरुषाणां मेधां बहूनां माभैर्मारो मो देहं किञ्जनाममदे यादे रुद्र शिवा धनो शिवा विश्वाह भेषदि शिवा रुद्रस्य भेषदि गजानो निरधिमहेः इमागुं रुद्रादवभेदवर्दिनेः तदद्वीराजप्रभरामहे मतिः यदा नः समसद्विपदे ददुष्पदे विश्वं दुष्पङ्ग्रामे अस्मिन् अनाधुरौ मृडानो रुद्रोतनो मजस्कृधे खजद्वीराज नमसा विधेमते यस्तं ददोस्तमनुराजदे विदा ददश्यामदव रुद्रप्रणीतौ आनो महान्दमुदमानो अर्धकन्मानमुक्षन्दमुदमानमुक्षितम्
Mano Vadhi Pidaram Noda Madaram Priyamanas Tamadurudraririshahe Manas Togedanade Mano Adushimano Goshumano Asveshuririshahe Viran Mano Rudrabhamido Vadirakadishmando Namasavidhemade Arato Gognavuda Purushadne Sajadvira Rasam Namaste De Astu Rakshadano Adidadeva Brokhyadadana Sarmanasta Dibaruha Suhi Surdam Garpahadam Yubanam Rajanna Dhevam Upahadra Mugiram Maridaja Hidre Rudrastavano Anyamde Asman Nivadam Dusena Parino Rudrastha Hedara Dramatya Baradvesha Durmadira Ghajo Avastira Madhavadhastha Nashkami Dvastho Gajata Najaja Mdaja Medhattama Vivadama Sivona Sunama Bhava Parame Vriksha Adudhanyada Nekratyam Vathana Ajara Vinagam Vibhrada Gahi Vigirida Vilohida Namaste Astu Bhagavaha Yaste Sajasrajam Heda Jonyam Asman Nivabandudaha Sahasrani Sahasraja Bahudosta Bahengajaha Tathami Thano Bhagavaparajina Mukagrithi Sahasrani Sahasrajodhe Rudradibhomyaha Tethagum Sahasrajodhene Vadhanvani Dhanmati Asmin Mahatyarnavehem Darukshe Bhava Adhi Nilagrivasudigantaha Sarva Adhakshama Jaraha Nilagrivasudigantaha Divagum Rudra Upashridaha Ye Vrikshetu Satpinjara Nilagriva Vilohidaha Ye Bhutana Madhipadajo Visikadakka Vardinaha Ye Annesha Vivyadhyam Dibatre Dibibado Janani Ye Vadam Madhirakshaja Aila Vrdaja Vidaha Ye Dhirtani Prajaranda Shrikavandani Shandinaha Yajedavandastha Bhojagum Sastadisho Rudra Vidastire Tetagum Sahasrajodhene Vadhanvani Dhanmati Namo Rudrebhyoje Prithivyajehem Darekhede Divideshamanhambhato Varishamishavastebhyo Dasaprati Dasadakshina Dasapradithi Yasodhidhi Dasordvastebhyo Namaste Domudajam Gudejam Dushmodastonodvekhidambho Jambhe Dadhami Prajambaham Parvati Parameshwarade Namaha Padajoho Padjam Samarpajami Arjam Samarpajami Ajamanijam Samarpajami Adhyapurvokta Devam Guna Sagala Visheshena Vijishtajam Asyam Vardhamanaja Sri Parvati Parameshwara Paripurna Anugraha Prasadadi Alaje Mahotsava Tridija Divathe Panuvasare Sajam Dhaniga Visesha Vasanda Mandava Pooja Samare Pooja Ubaja Kartrinam Namanakshatre Namarasa Ujadam Janmanakshatre Janmarasa Ujadam Utratadi Nakshatre Pushparaja Namadheyasya Utratadi Nakshatre Yogarani Namnyaham Ketai Nakshatre Lakshida Namnyaham Revadi Nakshatre Bhaskaran Namadeyasye Avitam Nakshatre Pushpalada Namnyaham Ajilyam Nakshatre Madhushanga Namnyaham Swadhi Nakshatre Ashwat Namadeyasye Dhruvodam Nakshatre Sambhavi Namnyaham Avajoho Sarvesham Sagakudumbanam Sarvamangala Vaptyartam Sri Parvati Parameshwara Divyajaranara Vindajoho Mandrarchana Pujam Karishye Dhyanam Sandam Badmasanastam Shashidharam Gudam Panjavatram Trinetram Sulam Vajranjakadyam Parashumabhajadam Savyabhagi Vakandavu Nagavu Vasanjakandam Pranayahudavakavu Shanguthavu Vamabhagi Nana Lengara Juktam Spadija Mani Nibhav Parvati Sham Namami Nana Lengara Juktam Spadija Mani Nibhav Parvati Sham Namami
ॐ हां हौं पार्वती परमेश्वराय नमः ईशानमूर्धाय नमः ईशानमूर्धाय उमायै नमः तत्पुरुषवक्त्राय नमः तत्पुरुषगौर्यै नमः अगोरहृदयाय नमः अगोरगङ्गायै नमः वामदेवाय नमः वामदेव अम्बिकायै नमः सद्योजाताय नमः सद्योजातगणाम्बिकायै नमः हृदयाय नमः हृदयवामिन्यै नमः शिरसे नमः शिरोनिलिन्यै नमः शिगाय नमः शिगाजरकृण्यै नमः कवचाय नमः कवचगजिन्यै नमः नेत्रेभ्यो नमः नेत्रेभ्यः पाशाङ्गै नमः अस्त्राय नमः अस्त्रायगामिन्यै नमः बवाज देवाय नमः भवस्य देवस्य पत्न्यै नमः सर्वाय देवाय नमः सर्वस्य देवस्य पत्न्यै नमः ईशानाय देवाय नमः ईशानस्य देवस्य पत्न्यै नमः पशुपते देवाय नमः पशुपते देवस्य पत्न्यै नमः रुद्राय देवाय नमः रुद्रस्य देवस्य पत्न्यै नमः उग्राय देवाय नमः उग्रस्य देवस्य पत्न्यै नमः भीमाय देवाय नमः भीमस्य देवस्य पत्न्यै नमः महदोर्देवाय नमः महदोर्देवस्य पत्न्यै नमः महादेवाय नमः महादेवस्य पत्न्यै नमः पार्वती परमेश्वराय नमो नमः हरिः ॐ योपां पुष्पं वेदा पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति चन्द्रमाव अपां पुष्पमेः पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति यदेवं वेद योपामाजदनं वेद आजदनवान् भवति असौ वै प्रपन्नपमाजदनवे यो मुष्यदपद आजदनं वेद अभोव अमुष्यदपद आजदनवे यदेवं वेद आजदनवान् भवति चन्द्रमाव अपमाजदनवे यश्चन्द्रमश आजदनं वेद आभो वै चन्द्रमश आजदनवे यदेवं वेद आजदनवान् भवति धन्महेशाय विद्महे वाग्विशुद्धाय धीमहे गणाम्बिकाय विद्महे महातपाय धीमहे हरिः ॐ सकलभुवनजगत्सृष्टेत्यदि संहार द्रौभवानग्रगकारणस्य भगवताः भूलोक भुवल्लोक सुवल्लोक मगल्लोक जनल्लोक तपोलोक सद्यलोक नायकाः अखिलाण्डकोडे ब्रह्माण्डनायका श्रीपार्वतीपरमेश्वरस्य मन्मथवरसमगोत्सवकाले तृतीयदिन सायङ्काल पञ्चाक्षरोत्सवदिन विशेष वसन्तमण्डपपूजामध्ये अष्टोद्रसदनामार्चनसम्पूर्णार्थं मनजा भक्त्या वेदोक्तमन्त्रकुसुम पार्वती परमेश्वराय नमो नमः ओगे बलसमादिप्तं नागवल्लीधलेर्युतं Yeah.
ಭಗವದ್ಗೀತಾಯ ವಿದ್ಮಹೇ ವಾಗ್ದೇವಿಗೆ ದಂಡೋ ಶಿವ ಪ್ರಚೋದಯಾಯ. ಓಂ ರಾಧಾದಿರಾಜಾಯ ಪ್ರದತ್ತಭಾಗಿನಿ ನಮೋ ವಯಂ ವೈ ಶ್ರವಣಾಯ ಗುರುಭಗೇ ಸಮೇ ಧಾಮಾನ್ ಧಾಮ ರಾಮಾಯ ವಕ್ತ್ಯೋ ರಾಮೈ ಸ್ವರೂಪೈ ಶ್ರವಣೋ ದದಾರೆ ಉಭೇ ರಾಜವೈ ಶ್ರವಣಾಯ ಮಹಾರಾಜಾಯ ನಮಃ. ಓಂ ಈಶಾನ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಈಶ್ವರ ಸರ್ವಭೂತಾನಾಂ ಬ್ರಹ್ಮಾಧಿಪತಿಃ ಬ್ರಹ್ಮಣೋಧಿಪತಿ ಬ್ರಹ್ಮಾಧಿಪೋ ಮೇ ಅಗ್ನಿ ಸದಾಧಿಪೋ ತದ್ಭೃತಾಯ ವಿದ್ಮಹೇ ಮಹಾದೇವಾಯ ಧೀಮಹೇ ಗಣೋ ರುದ್ರ ಪ್ರಚೋದಯಾತ್. ಓಂ ವಾಮದೇವಾಯ ನಮೋ ಗೋಜೇತ್ತಾಯ ನಭತ್ರೇತ್ತಾಯ ನಮರುದ್ರಾಯ ನಮೋ ಕಾಲಾಯ ನಮೋ ಬಲವಿಕರಣಾಯ ನಮೋ ಬಲವಿಕರಣಾಯ ನಮೋ ಬಲಾಯ ನಮೋ ಬಲ ಪ್ರಮದನಾಯ ನಮೋ ಸರ್ವಭೂತಭವನಾಯ ನಮೋ ಮನೋನ್ಮನಾಯ ನಮಃ. ಸದ್ಯೋ ಜಾತಂ ಪ್ರವೃತ್ಯಾಮೇ ಜಾತಾಯ ವೈ ನಮೋ ನಮಃ. ಭವೇ ಭವೇನಾದಿ ಭವೇ ಭವಸ್ಯವಾನ್ ಭವೋದ್ಭವಾಯ ನಮಃ. ಹರಿ ಓಂ ಓಂ ಗಣಾನಾಹಂ ದ್ವಾ ದ್ವಾ ಗಣಾನಾಂ ಗಣಾನಾಂ ದ್ವಾ ಗಣಪತಿಂ ಗಣಪತಿಂ ದ್ವಾ ಗಣಾನಾಹಂ ಗಣಾನಾಂ ದ್ವಾ ಗಣಪತಿಂ ತ್ವಾ ಗಣಪತಿಂ ಗಣಪತಿಂ ದ್ವಾ ತ್ವಾ ಗಣಪತಿಗುಂ ಹವಾಮಹೇ ಹವಾಮಹೇ ಗಣಪತಿಂ ದ್ವಾ ತ್ವಾ ಗಣಪತಿಗುಂ ಹವಾಮಹೇ ಗಣಪತಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಹವಾಮಹೇ ಗಣಪತಿಂ ಗಣಪತಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಕವಿಂ ಕವಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಗಣಪತಿಂ ಗಣಪತಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಕವಿಂ ಗಣಪತಿಮಿತಿ ಗಣ ಪದಿಂ ಹವಾಮಹೇ ಕವಿಂ ಕವಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಹವಾಮಹೇ ಕವಿಂ ಕವೀನಾಂ ಕವೀನಾಂ ಕವಿ ಗುಂ ಹವಾಮಹೇ ಹವಾಮಹೇ ಕವಿಂ ಕವೀನಾಂ ಕವಿಂ ಕವೀನಾಂ ಕವೀನಾಂ ಕವಿಂ ಕವಿಂ ಕವೀನಾಮುಭಮಸ್ರವಸ್ತಮಮುಭಮಸ್ರವಸ್ತಮಂ ಕವೀನಾಂ ಕವಿಂ ಕವಿಂ ಕವೀನಾಮುಭಮಸ್ರವಸ್ತಮಂ ಕವೀನಾಮುಭಮಸ್ರವಸ್ತಮಮುಭಮಸ್ರವಸ್ತಮಂ ಕವೀನಾಂ ಕವೀನಾಮುಭಮಸ್ರವಸ್ತಮಂ ಉಪಮಸ್ರವಸ್ತಮಮಿತ್ಯುಪಮಶ್ರವಃ ತಮಂ. ಹರಿಹಿ ಓಂ ಹರಿ ಓಂ. ಈಶಾನ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಈಶಾನ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಈಶ್ವರ ಸರ್ವಭೂತಾನಾಂ ಬ್ರಹ್ಮಾಧಿಪತಿ ಬ್ರಹ್ಮಣೋಧಿಪತಿ ಬ್ರಹ್ಮ ಶಿವೋ ಮೇ ಅಸ್ತಿ ಸದಾಶಿವಂ. ತತ್ಪುರುಷಾಯ ವಿದ್ಮಹೇ ಮಹಾದೇವಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ರುದ್ರ ಪ್ರಸೋದಯಾತ್. ಅಹೋರೇಭ್ಯೋದಹೋರೇಭ್ಯೋ ಘೋರಘೋರಧರೇಭ್ಯಃ ಸರ್ವೇಭ್ಯೋ ಸರ್ವಸರ್ವೇಭ್ಯೋ ನಮಸ್ತೆ ಅಸ್ತು ರುದ್ರರೂಪೇಭ್ಯಃ. ವಾಮದೇವಾಯ ನಮಃ ಜ್ಯೇಷ್ಠಾಯ ನಮಃ ಶ್ರೇಷ್ಠಾಯ ನಮಃ ರುದ್ರಾಯ ನಮಃ ಕಾಲಾಯ ನಮಃ ಕಲವಿಕರಣಾಯ ನಮಃ ಬಲಾಯ ನಮಃ ಬಲವಿಕರಣಾಯ ನಮೋ ಬಲಭ್ರಮದನಾಯ ನಮೋ ಸರ್ವಭೂತಮನಾಯ ನಮೋ ಮನೋನ್ಮನಾಯ ನಮಃ. ಸದ್ಯೋ ಜಾತಂ ಪ್ರವರ್ಧ್ಯಾಮಿ ಸದ್ಯೋ ಜಾತಾಯ ವೈ ನಮೋ ನಮಃ. ಭವೇ ಭವೇನಾದಿ ಭವೇ ಭವಸ್ಭವಾಂ ಭವೋದ್ಭವಾಯ ನಮಃ. ಪರಿಣೋ ರುದ್ರಸ್ಯ ಕೇದುರ್ವಿಣಕ್ ದುಃಪರಿದ್ವೇಷಸ್ಯ ದುರ್ಮದಿರಗಾಯ ಅವಸ್ತಿ ರಾಮಹವ್ಯಸ್ತನೆ ಸ್ವಮೇಡ್ವಸ್ತೋಗಾಯ ತನಯಾಯ ಮೃಡಯ ಸ್ತುಗೇ ಸೃತಂ ಕರ್ತಸದಂ ಜುವಾನಂ ಮೃಗನ್ನ ಭೀಮಂ ಉಪವಂದೆ ಮುಕ್ರಂ ಮೃಡಾಯ ರಿದ್ರೇ ರುದ್ರಸ್ತವಾನೋ ಅನ್ಯಂದೇ ಅಸ್ಮನ್ನಿ ಭವಂದ ಸೇನಾ ಮೀಡಷ್ಟಮ ಶಿವದಮ ಶಿವೋ ನ ಸುಮನಾಭವ ಪರಮೇ ವೃಕ್ಷ ಆಯುಧಂ ನಿದಾಯ ಗೃದ್ಧಿಂಬಧಾನ ಆಚರ ಬಿನಾಕಂ ವಿಪ್ರದಾಕಗೆ ಅರ್ಹನ್ ವಿಭಕ್ಷಿದಾಯಗಾನಿ ದನ್ವ ಅರ್ಹನ್ ನಿಷ್ಕಂಜೇದಂ ವಿಶ್ವಸಂಭವಂ. ನವಾಓಜೇಜೋ ರುದ್ರಸ್ತ್ವಸ್ತಿ ತ್ವಮಗ್ನೇ ರುದ್ರೋ ಅಸುರೋ ಮಹೋಸ್ತಿ ವಗುಂ ಸರ್ದೋ ಮಾರುದಂ ವೃಕ್ಷ ಈಶುಚೇ
ధ్వంబాధైరణయ్యాసి సంగయస్త్వంబాసి విదదనుద్మనాం ఆవారాజానమధ్వరస్య రుద్రహం గోదారఘుం సద్యయఘుం రోదశ్యోం అగ్నింబురాధనైత్రోచ్చిద్ధాద్రణ్యరూపమవసయ గృణధ్వం తత్పురుషాయ విద్మహే మహాదేవాయ ధీమహే తన్నో రుద్ర ప్రసోదయాత్ గౌరీమిమాయ సలిలా నిసక్షద్యేకపదే ద్వైపదే చతుష్పదే అష్టాపదే నవపదే భగోపుసే సహస్రాక్షరో పరమే వ్యోమన్ ఓం పార్వతీ పరమేశ్వరాయ నమో నమః హరిః ఓం. సురసుర గణపతి సుందర కేశం రిషి రిషి గణపతి యజ్ఞ సమానం భవ భవ గణపతి పద్మ శరీరం జయ జయ గణపతి దివ్య నమస్తే విగడోత్తర సుందర తంతిముఖం పూజకేంద్ర సుసర్ప గదాపరణం గజనీల గజేంద్ర కణాధిపతిం ప్రణదోస్మి వినాయక కస్తిముఖం అవధు గణపతి శరణమనుపమ అమర గణపతి వందితం విజిత తినకర కిరణ వికసిద తరుణ సదుతల నోపురం గణపతి నాదం గజముఖ రూపం కేయ వినోదం కర్చిల మర్కల త్రిక్ త్రిక్ సురవరనాదం సుందర దేగం సురమణి మణిమకుటవరం. రాగం కళ్యాణి రూపగదాళం అవధారజ పార్వతీ పరమేశ్వర ప్రీత్యర్థే కీర్తనే అవధారజ.
வாகி சுந்தர மணிவாஜக புரோத்கீதமான பஞ்ச புராணம் மருளியது பாடுகே. திருச்சிற்றம்பலம் பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் தெருவாயா மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பான சாழலோ. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தொள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்தானந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அலகிச்சோதியன் நம்பலத்து ஆடுவான் மனசிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஈசனே கோடி சூரிய பிரகாசனே ஈசனே கோடி சூரிய பிரகாசனே கனகசபீஷனே கோடி சூரிய பிரகாசனே கனகசபீஷனே கோடி சூரிய பிரகாசனே வாசனே தில்லை வாசனே சிற்சபை வாசனே சிதம்பர வாசனே ஞானசபை வாசனே தில்லை வாசனே சிற்சபை வாசனே சிதம்பர வாசனே ஞானசபை வாசனே ஆனந்த நடராஜனே கனகசபீஷனே கோடி சூரிய பிரகாசனே. நினையே உனையேதும் புனையேன் சிவகங்கை நனையே கொடிய தீவினையுய்யவே ஆளாய் நினையே உனையேதும் புனையேன் சிவகங்கை நனையே கொடிய தீவினையுய்யவே ஆளாய் துதியன வணங்க துதியன வணங்க வஞ்சமதியன் என்றாலும் துதியன வணங்க வஞ்சமதியன் என்றாலும் சபாபதியே சபாபதியே நம்பினேன் சிவகதி தந்தென்னையாளை சபாபதியே நம்பினேன் சிவகதி தந்தென்னையாளை ஈசனே கோடி சூரிய பிரகாசனே கனகசபீஷனே கோடி சூரிய பிரகாசனே. ஏறுமையிலேறி விளையாடு முகமொன்று ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்று
கூறு மடியார்கள் வீணை தீர்த்த முகமுன்று கொன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமுன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமுன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே வான்முகில் வளாது பெய்க மறிவளன் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவன் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வநீதே விளங்குக உலகமெல்லாம் ஓம் நம பார்வதி பதையே ஓம் நம பார்வதி பதையே ஓம் நம பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி இன்பமே சூழ்க திருச்சிற்றம்பலம் நம பார்வதி எம்பெருமான் அடியார்களே எம்பெருமானுடைய பஞ்சாட்சர உற்சவமானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. எம்பெருமான் சிவாய நம என்கின்ற அவருடைய ஐந்து அட்சரங்களை ஐந்து கோணங்களாக்கி அதிலே எம்பெருமானை எழுந்தருளப் பண்ணி இங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவை பிராட்டியார் கூறியிருக்கின்றார். இந்த மிக சிறந்ததும் மகோன்னதமானதும் அனைத்து இடர்களையும் நீக்க வல்லதுமான இந்த சிவாய நம என்கின்ற இந்த மந்திரத்தை முடிந்தவரை நாம் நாள்தோறும் ஜபித்தல் சாலச்சிறந்ததாகும். முடியாவிடனும் விசேட தினங்களிலோ அல்லது ஆலயத்திற்கு செல்லும் வேளையிலோ எம்மால் 108 தடவையோ அல்லது 54 தடவையோ எம்மால் முடிந்தளவு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் செய்தால் அனைத்து நலன்களும் கிடைக்கப்பெற்று ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களும் எம்பெருமான் அருளால் நீங்கி இக பர சுகங்களை அடைந்து மகிழ்வோடு வாழ்வது திண்ணம். ஆகையினாலே பெருமான் இப்பொழுது எம்பெருமான் ஆலய வீதி பிரதட்சணத்துக்கு புறப்பட உள்ளார். வசந்த மண்டபத்திலிருந்து ஆலயம் ஒன்றல் வரை அடியார்கள் இந்த எம்பெருமானுடைய சிவபுராணம் பாடப்படும். அடியார்களும் சேர்ந்து பாடி தொடர்ந்து ஆலய மூன்றலிலிருந்து தொடர்ந்து வளமைவோர் மங்கள வாத்திய சகிதம் எம்பெருமான் வீதி வலம் வந்து அடியார்களுக்கு அருள் செய்வார் என்பதை கூறி தொடர்ந்து விழா ஆரம்பமாகும் என தெரியப்படுத்தி ஹரஹர நம பார்வதி பதயே சிவபுராணத்தை எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து பாடுவோம். தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்தானந்தம் ஆக்கியதே எல்லை மறுவானெறியளிக்கும் வாதபூரன் கோன்
திருவாசகமென்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகலியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் பெய்களல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஜேயோந்தன் பூங்கலல்கள் வெல்க, கரங்குய்வார் உள்மகளும் கோன்களல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் களல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பனியான், கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி, விண்ணந்தெட்டார் எழிலார் களல் இறைஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்குழியாய், எண்ணிறைந்தெல்லாதானே நீன் பெருஞ்சீர், பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விரிகமாகி பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய், செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமல, பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி, மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே, எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின், நாட்டத்தின் நெறியாய் சேயாய் நணியானே, மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே, கரந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல, சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த, மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை, மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றாட்கட்டி, புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவளுக்கு மூடி, மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை, மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும், நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, வந்தருளி நிழ்களல்கள் காட்டி, நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு, தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்தும் பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே,
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஒருக்கியன் அருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமென் ஞானத்தார் கொண்டுணர்வாய் நகரத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே ஓக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமெம் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று வீகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ ஒன்றென்றே போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கே வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவன்றே சொல்ல கரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து தொல்லையினும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தானந்தம் ஆக்கியதே எல்லை மறுவானெறியளிக்கும் வாதவூரன்கோன் திருவாசகம் என்னும் தேன் திருச்சிட்டம்பலம் Thank you.
மதே ஐரோப்பா கண்டே சுவிட்சர்லாந்து பிரதேசே சூரிக் மாநகரே கிளாட்புருக் நாம திவ்யக்ஷேத்ரே அஸ்ய தேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர சுவாமினஸ்ய மன்மத வருஷ ஆலய மகோற்சவ மங்கள கர்மணி திருதிய தின சாயங்கால பஞ்சாட்சர உற்சவகால சாயங்கால வீதி பிரதர்ஷன சமயே மூஷிக வாகன நாகயஜ்ஞோபவீத பாசாங்குசதர ஹரிராஜவதன வல்லவாம்பாள் சமேர சித்தி விக்னேஸ்வர சுமுகா ஸ்ரீமத் தட்சிண கைலாசவாசர சுப வாகனாரூட அத்தனாரீஸ்வர சுமுகா சித்திரமயூர வாகனாரூட சக்திகஸ்த கஜாவல்லி மகாவல்லி சமேர சுப்பிரமணியேஸ்வர சுமுகா ஹம்சவாகன பத்மாசன ஹம்சத்வஜரத சரஸ்வதி சமேத பிரம்மதேவ சுமுகா கருடவாகன பஞ்சாயுததர பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணு சுமுகா ஐராவத வாகனாரூட திரியம் திரிந்தம் ஸ்கோடி தேவதா சமேத தெய்வேந்திர சுமுகா பூர்ணா புஷ்கலாதேவி சமேத ஹரிஹரபுத்திர சுமுகா இந்திர அக்னி யம நிருதி வருணவாயு குபேர ஈசானாதி அஷ்டதிக் பாலக சுமுகா பிராமி மாகேஸ்வரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சமுண்டாதி சப்தமாத்ருக சுமுகா இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தய சுமுகா அஷ்டகோடி டாக்னி பிரியா விரதோத்திரணாரி வைரவேஸ்வர சுமுகா அகண்ட நிர்மாள்ய பிரஷ்னதாரணே துனிச்சண்டேஸ்வர சுமுகா
ரீ ஓம் ராஜாதி ராஜாய பிரசய்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமேகாமான் காமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்னஸ்ரிவ ப்ரஜோதயாத். கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கௌரி ப்ரஜோதயாத். ஹரிஹ ஓம். சகலபுவன ஜகத் சிருஷ்டித்திதி சம்மாரதரூபவானுக்கிரக காரணசிய பகவதா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரஸ்ய மன்மத பரிசமகோத்சவ காலே திருதீய தின சாயங்கால பஞ்சாட்சரோத்சவ தின யாக தர்சன யாக ரக்ஷார்த்தம் மனஜா பக்த்யா வேதோ மிருத்யோ சப்ரதாமேஜோபாஜேஜஸ்திரேவிதாவிதுஜோகம்ஹேசிரேரமாஜோமேதாஹம்மணோமேதமேனாஜம்பரேஸ்மைபிரம்மாஜ ஆயுக்கீர்த்தம்ஜதோஜதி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 ஜத
குங்கூர் ஜா ஜா குங்கூர் குங்கூர் ஜா ஜா சினிவாலி சினிவாலி ஜா ஜா சினிவாலி சினிவாலி ஜா ஜா சினிவாலி சினிவாலி ஜா ஜா ராகா ராகா ஜா ஜா ராகா ராகா ஜா ஜா ராகா ஜா ஜா ராகா ஜா சரஸ்வதி சரஸ்வதி ஜா ஜா சரஸ்வதி சரஸ்வதி இது சரஸ்வதி திருவாரம் திருப்புராணம் அறிந்து பாடுக.
திருச்சிட்டம்பலம் மந்திரமாவது நிறு வானவர் மேலது நிறு சுந்தரமாவது நிறு துதிக்கப்படுவது நிறு தந்திரமாவது நேரே சமயத்தில் உள்ளது நேரே செந்துவர் வாயுமே பங்கன் திருவாள வாயான் திருவேரே உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நிர்மலிவேனியன் அழகிச்சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் ஓம் நம பார்வதிபதியே ஓம் நம பார்வதிபதியே ஓம் நம பார்வதிபதியே என்னாருடைய சிவனை போற்றி இன்பமேல் சூழ்க Thank you.
சிவதிர் பிரம்மனோதிபதிர் பிரம்மா சிவோமி அஸ்து சதா சிவோம் தேவாரம் புராணம் அருளியது பாடுகே. திருச்சிட்டம்பலம் சொற்றுனை வேதியன் சோதிவானவன் பொற்றுனை தீர்ந்தடி பொருந்த கை தோல கற்றுனை பூற்றியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுனையாவது நமச்சிவாயவே உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நிர்மலிவேணியன் அழகிச்சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஓம் நம பார்வதிபதியே, ஓம் நம பார்வதிபதியே, ஓம் நம பார்வதிபதியே. தென்னாருடைய சிவனை போற்றி இன்பமேல் சூழ்க. Yeah.
பாக்கண்டே சுவிட்சர்லாந்து பிரதேசே சூரிக் மாநகரே கிளாட்ப்ரூக் நாம திவ்ய க்ஷேத்ரே அஸ்ய தேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர சுவாமினஸ்ய மன்மத வருஷ ஆலய மகோட்சவ மங்கள கர்மணி திருதிய தின சாயங்கால வீதி பிரதர்ஷன சமயே மூஷிகரூட நாகயஜ்ஞோபவீத பாசாங்குசதர கரிராஜவதன வல்லவஹம்பா சமேத சித்தி விக்னேஸ்வர சுமுகா ஸ்ரீமத் தக்ஷண கைலாசவாச ரிஷப வாகனாரூட அத்த நாரீஸ்வர சித்தே சித்திரமயூர வாகனாரூட சக்திகஸ்தக ஜாவல்லி மகாவல்லி சமேத சுப்பிரமணியேஸ்வர சித்தே ஹம்சவாகர பத்மாசர ஹம்சத்வஜரத சரஸ்வதி சமேத பிரம்மதேவ சித்தே கருடவாகர பஞ்சாயுததர பூலக்ஷ்மி மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணு சித்தே ஐராவத வாகனாரூட திரியம் திரியம் திரிசத்கோடி தேவதா சமேத தேவேந்திர சித்தே இந்திராக்னி யம நிருதிவர்ண வாயு குபேர ஈசானாதி அஷ்டதிக் பாலக சித்தே பிராமி மாகேஸ்வரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சமுண்டாதி சப்தமாத்ருகா சித்தே அஷ்டகோடி ராக்னி பிரியா விருதோத்திரநாரி பைரவேஸ்வர சித்தே அகண்ட நிர்மாள்யபட்சணதாரணே துணிச்சண்டேஸ்வர சித்தே.
ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தாம் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி திருப்தியும் இன்பமும் வாழ்வினில் தோலங்க தேவையெல்லாம் மறைய அம்மம்மா தேவையெல்லாம் மறைய பக்தி பெருகிட பாடியுருகிட பணிப்பாய் அன்பிலுமை ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தாம் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரம் அருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரம் அருள்வாய் கரம் குவித்தோம் இனி காலை விடோமடி கருணையுடன் நினைப்பாய் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தாங் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி காசினி எங்கும் வேற்றுமை அகல கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய் தேஜசுடன் வாழ காட்டடி காட்சி தேவியுன் அடைக்கலமே ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி நமஸ்காரம் இருவின் கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்தீ அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்தீ நமஸ்காரம் செய்து ஆராத்தி செய்தோம் ஞாலத்தில் அமைதியை தாம் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய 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 தினம் பாடி பணிந்தோம் ஏகமெங்கும் அமைதியை தாம் ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி பரமேஸ்வர பெருமான் ஆலயத்தின் மன்மத வருடத்திற்கான மகோத்சவ காலங்களின் மூன்றாம் நாளாகிய இன்று பஞ்சாட்சர திருவிழா இனிது நிறைவடைந்திருக்கின்றது. இன்றைய தினம் வருகிறந்து எம்பெருமானை வழிபட்ட அடியார்களுக்கு எம்பெருமானுடைய பேரருள் கிடைத்து மகிழ்வோடு வாழ பிரார்த்தனை செய்து கொண்டு தொடர்ந்து நாளைய தினம் குறித்த நேரத்துக்கமைய பகல் திருவிழாவும் மாலை மாம்பழ திருவிழாவும் வெகு சிறப்பாக நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. ஆகையினாலே நாளையும் தொடர்ந்து வரக்கூடிய தினங்களிலும் வருகிறந்து இங்கே நடைபெறுகின்ற விழாக்களில் பங்கேற்று அருள் பெறுமாறு கேட்டு மற்றும் தேர் திருவிழாவின் போது கற்பூரச்சட்டி காவடி எடுக்க விரும்பும் அடியார்கள் முன்கூட்டியே உங்களுடைய பெயர்களை ஆலயத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு எம்பெருமானை இந்த விழா காலங்களில் வரும்பொழுது அடியார்கள் எம்பெருமானுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு பூஜைக்கு தேவையான பூக்கள் பால் தயிர் போன்றவற்றை மற்றும் அன்னதான பொருட்களை கொண்டு வந்து ஆலயத்தில் ஒப்படைக்கலாம் என்பதனையும் கூறி தொடர்ந்து
அறிவித்தர்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒரு நூல் அறிமுக விழா ஒன்று நடைபெற உள்ளது. ருட்சன் துர்க்கேம்பாள் ஆலய பிரதம குருக்கள் சிவஸ்ரீ ராம சசிதர குருக்களையா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் அடியார்கள் அனைத்து வகைகளிலும் பயனுறும் நோக்குடன் அர்த்தமுள்ள இந்து ஆலய வழிபாடு எனும் ஒரு நூலை அரும்பாடுபட்டு எத்தனையோ நூல்களை ஆய்வு செய்து அடியார்களுக்காக உருவாக்கியுள்ளார், உருவாக்கி வெளியீடு செய்துள்ளார். இன்றைய தினம் எமது ஆலயத்தில் இந்த நூல் அறிமுகம் நடைபெற உள்ளது. ஐயா அவர்கள் இதற்கு முன்பும் எத்தனையோ நூல்கள் அடியார்கள் பயனுறக்கூடியதாக வெளியிட்டுள்ளார். அதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் இந்த அர்த்தமுள்ள இந்து ஆலய வழிபாடானது அமைகிறது. இதிலே ஆலயம் சம்பந்தமான அனைத்து விடயங்களும், அதாவது ஆலயம் எப்படி அமைதல் வேண்டும், அடியார்கள் எவ்வாறு வழிபாடு செய்தல் வேண்டும், மற்றும் மகோத்சவம் என்றால் என்ன போன்ற ஆலயம் சார்ந்த கிரியைகள் விளக்கங்கள் அனைத்தும் அதில் அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் அடியார்களுடைய நித்திய வாழ்விலும் நிறைய ஐயங்களை நோக்கு முகமாக வினா கேள்வி பதில்கள் எல்லாம் அதில் இருக்கின்றது. அடியார்கள் அனைவரும் இதனை பெற்று உங்களுடைய ஐயப்பாடுகளை நீக்கி எம்பெருமான் அருள் பெறலாம் என்பதனையும் கூறி தொடர்ந்து அறிவித்தலை தொடர்ந்து நூலாசிரியரின் நூல் பற்றிய விளக்கத்தோடு இந்த நூல் அறிமுக விழா நடைபெறும் என்பதனை கூறி ஹரஹர நம பார்வதீபதையே. ஓம் நம பார்வதீபதியே. அடியார்கள் அனைவருக்கும் சைவத்தமிழ் சங்கத்தினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில அறிவித்தல்கள். அதற்கமைவாக முக்கியமாக இந்த வாகன திரைப்படம் நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், தயவு செய்து அதை கவனத்தில் கொள்ளவும். பகல் திருவிழாவின் போது வேலை நாட்களிலே திங்கள் முதல் வெள்ளி வரை பகல் திருவிழாக்கு வருகின்ற அடியார்கள் தயவு செய்து பொது போக்குவரத்தை பாவிக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். வாகன திரைப்படங்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு மிகவும் சொற்பமான வாகனங்கள் நிறுத்துவதற்கே வசதி இருக்கின்றது. ஆகவே சனி ஞாயிறும் மற்றும் இரவு நேரங்களிலும் உங்களுடைய வாகனங்களுக்கு தேவையான இடங்களை ஒதுக்கி தரலாம். ஆகவே பகல் திருவிழாவுக்கு வருகின்ற அடியார்கள் தயவு செய்து பொது போக்குவரத்தை பாவிக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு, மற்றும் இந்த ஆலயத்தை கடந்த வருடம் கொள்வனவு செய்வதற்காக நிதி எழுதிய அன்பர்கள் சில பேர் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தி கொண்டிருக்கிறீர்களில் நிறைவுறாமல் இருக்கின்றது. சில பேர் இன்னும் எழுதிய அன்பர்கள் இன்னும் கொடுக்கவில்லை. இந்த திருவிழா நிறைவடைந்ததுடன் நாங்கள் சில பேருக்கு கையால், அதாவது கடனாக பெற்ற பணம், ஒரு பெருந்தொகை பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து அடியார்கள் இந்த பணத்தை இதுவரை செலுத்தாதவர்கள் முடிந்த விதை விரைவாக அதை செலுத்தி முடிக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். புதிதாக இந்த நிதிக்காக அன்பளிப்பு செய்ய விரும்புகின்ற அன்பர்கள் ஆலய நிர்வாகத்திடம் காரியாலயத்திலே தொடர்பு கொண்டு அதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நீங்கள் நிதியினை செலுத்தலாம் என்பதனையும் அறியத்தந்து, அத்துடன் இப்பொழுது ஒரு நடைமுறை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நித்திய அர்ச்சனை ஒவ்வொரு நாளும் பகல் பூசை வேளையிலே உங்களுடைய நீங்கள் அதிலே அங்கத்தவராக இணைந்து கொண்டால் நீங்கள் கொடுக்கின்ற பெயர்கள் நட்சத்திரங்கள் சொல்லி அர்ச்சனை இடம்பெறும். மாதம் 31 சுவிஸ் பிராங்க் அதற்கான கட்டணமாக அறவிடப்படுகின்றது. அதில் இணைந்து கொள்ள விரும்புகின்ற அடியார்கள் காரியாலயத்தில் அதற்கான விண்ணப்ப படிவம் இருக்கின்றது. அதன் விவரங்களை பூர்த்தி செய்து நீங்களும் அந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம். அதுடன் சைவத்தமிழ் சங்கத்தினால் வருகின்ற 30ஆம் தேதி, 8ஆம் மாதம் 30ஆம் தேதி தாயக இசை சங்கமம் என்கின்ற ஒரு மாபெரும் இசை நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனுடைய நுழைவு பற்றுச்சீட்டு இப்பொழுது விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. 10 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான இந்த நுழைவு பற்றுச்சீட்டினை நீங்களும் வாங்கி இந்த இசை நிகழ்வை பார்த்து மகிழ்ந்து ஆலயத்தினுடைய இந்த பெரும் கடன் சுமையை நீக்குவதற்கு அந்த நிதி
உதவியாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையிலே சைவ தமிழ் சங்கம் அந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றது. தாயகத்திலே இப்பொழுது புகழ் பூர்த்து விளங்கி கொண்டிருக்கின்ற குமரேசன் அவர்களுடைய நாதஸ்வர வித்துவான் குமரேசன் அவர்களுடைய இசையுடன் இணைந்து இசைப்பிரியன் அவர்களுடைய இசையமைப்பில் இந்த இசை நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அத்துடன் இந்த நுழைவு பரிசீலிப்பு பற்றிய ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் கடந்த வருடங்களில் தேர் திருவிழாவின் போது நல்வாய்ப்பு சீட்டு தான் நடத்துவது உங்களுக்கு தெரியும் எல்லோருக்கும். ஆகவே இம்முறையும் அவர்கள் இங்கே இந்த பட்டுச்சீட்டினை விற்பதைக்கு கொண்டு செல்லும் போது அவர்கள் அதை தவறாக விளங்கி கொண்டு அந்த பட்டுச்சீட்டு என்று நினைத்து சில பேர் வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பட்டுச்சீட்டு இந்த முறை இந்த நல்வாய்ப்பு சீட்டெழுப்பை நடாத்தவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரே நேரத்தில் இரண்டு சீட்டுகளை நாங்கள் விற்பனை செய்கிறது அடியார்களுக்கு சிரமமாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால் அந்த நல்வாய்ப்பு சீட்டெழுப்பு திட்டத்தை இந்த முறை நிறுத்திவிட்டு இந்த இசை நிகழ்ச்சியை மாத்திரமே நடத்துகின்றோம். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கான பட்டுச்சீட்டு நுழைவு பட்டுச்சீட்டு தான் அது. அதையும் நீங்கள் தவற விடாமல் கவனமாக வைத்திருக்க வேண்டும். என்று சொன்னால் உங்களுடைய பெயர் விபரம் ஒன்றும் அதில் பதிவு செய்யப்படவில்லை. நீங்கள் அந்த மண்டபத்திற்கு வரும்போது அந்த பட்டுச்சீட்டை கொண்டு வந்தால் மாத்திரமே உள்ளே அனுமதிக்கப்படுவீர்கள் என்பதனையும் அறிவுறுத்துகின்றோம். அத்துடன் அன்பு சிவம் விடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி, இந்த இவ்வருட மகோற்சவத்தின் போது அன்பே சிவம் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு வருடமும் மகோற்சவத்தின் போது ஒவ்வொரு புதிய புதிய வேலை திட்டங்களை தாயகத்திலே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றது அன்பே சிவம் அமைப்பு. அந்த வகையிலே இம்முறை அம்பாறையிலே இருந்து 50 வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள 50 மாணவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மிதிவண்டிகளை வழங்குவதற்கு ஒரு மிதிவண்டிக்கு 100 சுவிஸ் பிராங் பெறுமதியான பணம் தேவைப்படுகின்றது. ஆகவே இந்த 100 சுவிஸ் பிராங்கை செலுத்த விரும்புகின்ற அன்பர்கள் அன்பே சிவம் பணியாளர்களுடன் தொடர்பு கொண்டு அந்த பணத்தினை நீங்கள் செலுத்தலாம். அப்படி அந்த பணத்தை செலுத்தி உதவி செய்கிற உங்களுடன் அந்த மாணவர்கள் தேர் திருவிழாவில் என்று நேரடியாக உங்களுடன் உரையாடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனையும் அறிய தருகின்றோம். அத்துடன் வருகின்ற வெள்ளிக்கிழமை இடம் நடந்த இருக்கின்ற சப்பர திருவிழாவில் அன்று உங்களை வளமை போலவே வெளியிலே சப்பரம் ஊர்வலம் பெறும் உங்களுக்கு தெரியும். அதன் இறுதியிலே வெளியிலே இசை நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதனை அதன் விழா உபயோகாரர்கள் அறிய தருகின்றார்கள் என்பதையும் கூறி இந்த அறிவித்தலை பூர்த்தி செய்கின்றேன். வணக்கம். ஓம் நம பார்வதி பதியே. தொடர்ந்து இந்த ஐயா எங்களுடைய ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருந்தது போலவே இந்த நூல் அறிமுகம் இப்பொழுது இடம்பெறுகின்றது. அந்த நூலை பற்றிய ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை அதனுடைய நூலாசிரியர் திரு ராம சசிதர குருக்கள் ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு தருகின்றார். சூரிச் மாநிலத்தில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய பாதம் பணிந்து இங்கு ஆலயத்தினுடைய பரிபாலன சபையாக விளங்கி கொண்டிருக்கின்றவர்கள் அனைவரும் மனுக்களை தெரிவித்துக் கொண்டு நித்திய சுவாச்சாரியாக விளங்கி கொண்டிருக்கின்ற இங்கு ரகு ஐயா அவர்களையும் அன்பை தெரிவித்துக் கொண்டு அங்கு இங்கிருக்கின்ற அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இங்கு இந்த ஆலயத்திலே அர்த்தமுள்ள இந்து ஆலய வழிபாடு என்கின்ற இந்த நூலானது இன்றைய தினம் ஆலயத்தில் அறிமுகமாவதற்கான இந்த சந்தர்ப்பத்தை சைவ தமிழ் சங்கத்தினர் தந்தமைக்கு முதல்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூல் அதாவது நூல் என்பது எங்களுடைய மானத்தை காக்கின்ற ஒன்று. அடுத்ததாக எங்களுடைய மத கலாச்சார சமய சின்னங்களை காக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. முதல் சொன்ன நூல் அதாவது நாங்கள் ஒரு ஆடையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு நூலானது தேவைப்படுகின்றது. எனவே எங்களுடைய மானத்தை காப்பதும் ஒரு நூல். அதுபோல எங்களுடைய சமய கலாச்சார மற்றும் ஏனைய விடயங்களை சரித்திரங்களை எல்லாம் எடுத்து கூறுகின்ற மிக முக்கிய பங்காற்றுவது நூலாக அமைகின்றது. இந்த நூலை பற்றி நான் கூற வேண்டும் என்று சொன்னால் இந்த நூலுக்கான ஒரு அத்திவாரத்தை 2006 இந்த நூலை செய்ய வேண்டும் என்று சொல்லி விருப்பப்பட்டேன். இதை செய்வதற்கு அப்பொழுது எங்களுடன் சக்தி இல்லை. அந்த சக்தியை தருவதற்காக பல பெரியவர்களை நாடி பல நூல்களை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட 8 இந்த நூல் சம்பந்தமான ஆய்வுகள் செய்து
கடைசி நேரங்களிலும் கூட பல சமய குருமார்கள் பெரியோர்களுடைய அவர்களுடைய ஆலோசனைக்கு அமைவாக பல மாற்றங்கள் பல திருத்தங்கள் செய்யப்பட்டு இந்த நூல் முதலாவதாக வர இருந்த பக்கங்கள் 1400 பக்கங்களாக இருந்தது. இதை பார்த்துவிட்டு இங்கிருக்கின்ற அந்த அச்சகத்தினர் கூறினார்கள், இவ்வாறான நூலை நாங்கள் செய்யவில்லை, செய்வது கடினம், எனவே நீங்கள் சில வெற்றை நீங்கள் அதை நீக்கி 900 பக்கம் உள்ள நூலாக நீங்கள் செய்தால் மிக அற்புதமாக இருக்கும். பின்பு நீங்கள் இந்த நூல் உங்களுக்கு வெற்றி அளித்தால் 2 இன்னும் ஒன்றை வெளிவிடலாம் என்று கூறினார்கள். அதற்கு அமைவாக இந்த நூலை 800 பக்கமுள்ள ஒரு நூலாக இங்கு 9 தலைப்புகளிலே இந்த நூல் இங்கு வருகின்றது. அதாவது ஒரு ஆலயத்தின் அமைப்பு, அதை அடுத்து ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக கிரியைகள், இதை ஏன் கிரியைகள் செய்ய வேண்டும் என்கின்ற விளக்கங்கள், அதை அடுத்து திருவிழாக்கள், ஒவ்வொரு வாகனங்களிலே சுவாமி வருகின்ற பொழுது அதனுடைய விளக்கம் ஏன் இவ்வாறு செய்யப்படுகின்றது, அடுத்ததாக இங்கு நித்திய நைமித்திய பூசைகள் உடைய விளக்கம், அதை அடுத்து திருமுறை காலங்களில் ஓதக்கூடிய திருமுறைகள் மற்றும் சில விளக்க வரைபடங்கள், இங்கு மணி என்றால் வெற்றிலை என்றால் அதில் இருக்கின்ற அந்த விளக்கங்களை எல்லாம் இங்கு படமாகவும் இங்கு பின்னுக்கு பின்னிணைப்பாக இணைத்திருக்கின்றேன். அதை விட சில பாடல்களை நான் இங்கு இயற்றி சில மெட்டுக்களை அமைத்து அதுக்கான அந்த அதையும் இணைத்திருக்கின்றேன். இதைவிட கேள்வி பதில்கள், அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றது, இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்குமான பதில்களையும் இதிலே அநேகமாக பல கேள்விகளுக்கான பதில்களையும் இதிலே நான் எழுதி இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றேன். இந்த நூல் உண்மையிலேயே ஒரு தாயானவள் ஒரு கருவை சுமப்பதற்கு 10 கஷ்டப்படுவாள். ஆனால் நான் இந்த நூலை சுமப்பதற்கு கிட்டத்தட்ட 8 ஒரு பேணி ஒரு குழந்தை போல அதை பார்த்து 4 மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து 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 8 தான் இந்த நூலை என்னால் பூர்த்தி செய்ய முடிந்தது. அப்பொழுதுதான் அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைத்தது என்று கூற வேண்டும். பொதுவாக எங்களுடைய மக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது, எங்களுடைய இந்து மதகுருமார்கள் எங்களுடைய சமயங்களை வளர்ப்பதற்கு ஆர்வங்கள் காட்டுவதில்லை என்று ஒரு சிலருடைய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்து மதகுருமார்கள் உங்களை போன்றவர்கள்தான், ஏனென்றால் எங்களுடைய மதத்திலே தான் கூறப்பட்டிருக்கின்றது இல்லறத்தை பற்றி. எனவே இல்லறத்தில் ஒரு இந்து மதகுரு தான் அங்கு இல்லறத்தில் செல்லுகின்ற பொழுது அவனுக்கு பல துன்பங்கள் பல துயரங்கள் இருக்கின்றது. தனது மனைவியை பார்க்க வேண்டும், குழந்தைகளை பார்க்க வேண்டும், தங்கச்சியை கரை சேர்க்க வேண்டும், அக்காவை கரை சேர்க்க வேண்டும், அப்பா அம்மாவை பார்க்க வேண்டும், இவ்வாறான பல சுமைகள் இந்து மதகுருமார்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. ஏனையவர்கள் அந்த சுமையிலிருந்து விடுபட்டு அவர்கள் தங்களுடைய ஏனைய சேவைகளை சமூக சேவைகளை செய்வதற்கு அவர்களுக்கு தாராளமான நேரம் இருக்கின்றது. இங்கு இந்த நூலை வித்திடுகின்ற பொழுது கூட சில ஆரம்பத்தில் இந்த நூலுக்கு வித்திடுகின்ற பொழுது கூட ஒரு சிலர் கூறினார்கள், இதை இவையெல்லாம் தேவையற்ற வேலைகள் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் என்னுடைய ஒரு வழக்கம் இருக்கின்றது, இது செய்யப்பட வேண்டும் என்பது அம்பாளுடைய ஒரு தெய்வ வாக்காக என்னுடைய கனவிலே தோன்றி இதை நீ செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நான் நூலை வெளியிட்டிருந்தேன். எனவே இதுக்கான அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முதலாவதாக பிரார்த்தித்து இந்த நூல்களை, அதாவது இது என்னோட குழந்தை போன்றது இந்த நூல், இந்த நூல்கள் உங்களை தேடி வருகின்றது, ஒரு குழந்தையை உங்களிடம் ஒப்படைப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த குழந்தை மூலம் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய அறிவு கண்ணை துறக்கலாம். இதில் இருக்கின்ற பல விடயங்களை நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவர்களுடைய அறிவு கண்ணை நீங்கள் நிச்சயமாக இந்த கோவிலுக்கு வருகின்ற பொழுது ஏன் எதுக்கு செய்கின்றோம், ஏன் மணி அடிக்கின்றோம், ஏன் இங்கு நாதஸ்வரத்தினுடைய விளக்கம் என்ன, ஏன் தேங்காய் உடைக்கின்றோம், ஏன் கற்பூரத்தை காட்டுகின்றோம், ஏன் காவடி எடுக்கின்றோம், ஏன் தேர் திருவிழா செய்கின்றோம், இப்படி பல விதமான கேள்விகள் இதை கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இடத்துல ஒரு கூறினார், இதை இணையதளத்திலே எல்லாம் இப்பொழுது பெறலாம் தானே என்று ஒரு விடயத்தை சொல்கின்ற இணையதளம் இணையதளத்தை பற்றி வருகின்ற விடயங்களிலே 150 விடயங்கள் தவறான விடயங்கள். இவற்றை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டு போகின்ற பொழுது பல தவறான விடயங்களும் அங்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நூல்களே சில இணையதள விஷயங்களும் அடக்கியிருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் பரிசீலனை செய்து இவையெல்லாம் சரிதானா என்பதை உறுதிப்படுத்தித்தான் இங்கு வெளியிடப்படுகின்றது. ஏனென்றால் இணையதளத்தில் வருகின்ற எல்லாவற்றையும் நாங்கள் நூலாக வெளியிடுவதென்றால்
இந்த தேல் எங்களுக்கு தேவையில்லை. எனவே ஒரு சிலர் அவ்வாறான கருத்துக்களை கூறுவார்கள், ஒரு சிலர் கூறுவார்கள் ஐயா பெயர் உங்களுக்கு பொருளாதார நோக்கமாக இருக்கலாம் என்று. உண்மையிலேயே கூறுகின்றேன், நிறைய நல்ல பெயர்கள், நல்ல பெயர் என்று சொல்ல முடியாது. அதாவது என்னை லுட்சனிலே எனக்கு என்னுடைய பெயர்கள் அதாவது வந்து கேட்டால் என்ன எல்லாருக்கும் தெரியும். அதுபோல இந்த பணம் என்ற விதயத்திலேயும் அம்பாள் எனக்கு எந்த ஒரு குறையும் வைக்கவில்லை. ஆனால் இதனுடைய முக்கியமான நோக்கம் இந்த சமுதாய எங்களுடைய மதம் எங்கு செல்லுகின்றது, அதாவது ஒரு இங்கிருக்கின்ற கிறிஸ்தவ அமைப்புகள் தங்களுடைய மதத்தை பரப்புவதற்காக பணத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் பல நூல்களை அடித்து எங்கள் பலர்களை எல்லாம் மதம் மாற்றி எங்களுடைய மதங்களை பற்றிலாம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே நாங்களும் இவ்வாறான ஒன்றை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நூல் வெளிவருகின்றது. கேட்கலாம் மீண்டும் ஒரு கேள்வி, அப்படியானால் ஐயா இந்த நூலை நீங்கள் இலவசமாக விநியோகம் செய்யலாம் தானே என்ற ஒரு கேள்வியை நீங்கள் மனதில் கேட்கலாம். இந்த நூலுக்கு நான் செலவழித்த வருடங்களை நான் இங்கு கணக்கிடவில்லை. ஏனென்றால் அந்த நூலுக்கு நான் செலவழித்த வருடங்களை கணக்கிட வேண்டும் என்றால் இந்த நூல் 100 ரூபாய்க்கு நான் விற்க வேண்டும். உண்மையாக இந்த நூலுக்கு நான் செலவழித்ததை நான் அந்த வருடங்களை நான் கணக்கிடவில்லை. இந்த நூலுக்கு ஆன அந்த செலவுகளை பற்றி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த நூலை அச்சிடுவதற்கு மிகப்பெரிய 801 பக்கம் உள்ள இந்த புத்தகம், இதை அச்சிடுவதற்கு எவ்வளவு தூரம் நாங்கள் இதுக்கான செலவுகளை செய்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த நூலை நாங்கள், அதாவது ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது. முன்னைய காலங்களிலெல்லாம் பல நூல்கள், கந்த புராணம், பெரிய புராணம் எல்லாம் யானையிலே எடுத்து வந்து அங்கு வைத்து அந்த நூலை ஆலயத்தில் வைத்து ஒரு மண்டபத்தில் வைத்துத்தான் வெளியிடுகின்ற அந்த பணிகளை முந்து நாங்கள் எல்லாம் படித்திருக்கின்றோம் புராணம் மூலமாக. அந்த வகையிலே இங்கு இருக்கின்ற பல ஆலயங்களும் அழைத்து கொண்டிருக்கின்றனர். இங்கு எங்களுடைய ஆலயங்களிலும் இந்த நூலை நீங்கள் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நூல் அனைத்து மக்களிடையே சென்று சேர வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கிலே பல ஆலய சைவத்தமிழ் சங்கம் உட்பட பல ஆலயங்கள் முன்வந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நூலை நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த நூலை நீங்கள் அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். இந்த நூல் நாங்கள் தேடி உங்களிடம் சென்று வலிந்து வந்து தர வேண்டிய அந்த நிலைக்கு எங்களை நீங்கள் ஆளாக்கக்கூடாது. ஏனென்றால் இதை நீங்கள் தேடி வந்து இதை பெற வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலே தான் இந்த நூலின் பெருமை இருக்கின்றது. எனவே நீங்கள் இங்கு ஆலயத்திலும் இந்த நூல் வைக்கப்பட்டிருக்கும், ஐயாவிடமும் கொடுக்கப்பட்டிருக்கும். இன்று நீங்கள் பெற முடியாவிட்டாலும் பெயர்களை பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த அடிப்படை விலையை பல ஆலயங்கள் சேர்ந்துதான் தீர்மானித்தார்கள். இந்த 30 சுவிஸ் பிராங்காக, 25 சுவிஸ் பிராங்குக்கு மேற்பட்ட பணத்தை நாங்கள் 30 பிராங்காக தான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எனவே விரும்பியவர்கள் நீங்கள் இந்த நூலை பெற்று இந்த மேலும் பல நூல்கள், இது போன்ற பல எங்களுடைய மத குருமார்கள் இன்னும் பல நூல்களை எழுத முன் வருவார்கள். நீங்கள் ஒத்துழைத்தால் கூறிவிடாதீர்கள் மதகுருமார்கள் வரவில்லை என்று. ஆனால் நாங்கள் வாங்குவதற்கு எங்களுடைய பல மக்கள் அதுக்கு முன் வரவில்லை. நிச்சயமான காரணம் அதுதான். இந்த நூலை நான் வீட்டிலே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு முன்னுக்கு குழந்தைகள் என்னுடைய விளையாட்டுப் பொருட்கள் வைக்கின்ற இடத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றேன். வீட்டிலேயும் என்னுடைய மனைவி கூறுவார், அப்பா இந்த குழந்தை இந்த விளையாட்டு சாமான் வைக்க முடியாமல் கிடக்குது, இதில் கொண்டு வந்து வச்சு நீங்கள் புத்தகத்தை வீட்டில் பிள்ளைகளின் சாமான் வைக்க கஷ்டப்படுகிறீர்கள் என்று. பிற நூலை வெளியிட்டாலும் மக்கள் ஒரு பக்கத்தால் இப்படியும் ஒரு கதை வருது. எல்லாவற்றையும் தாங்கித்தான் ஒரு விடயத்தை செய்ய வேண்டுமென்றால் அதிலே முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது. இவை எல்லாம் வரும் என்பதை நான் முன்பே அறிவேன். எனவே இந்த நூலை நீங்கள் பெற்று இது போன்ற பல நூல்கள் வெளிவர நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி தாழ்மையாக அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் தந்து கொண்டே இருப்பார்கள். சைவத்தமிழ் சங்கம் எப்பொழுது கேட்டாலும் மறக்க மாட்டார்கள். நேரத்தை மட்டும் சொல்வார்கள், ஐயா இந்த நேரத்துக்குள் குறிப்பாக நான் முடிக்க வேண்டும் என்று. எனவே இங்கு நீங்கள் அந்த நூலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பணம் இல்லாதவர்கள் நீங்கள் பெயர்களை அங்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். காரியாலயத்திலும் தொடர்ந்து இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. இந்த நூலை பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற அன்பர்கள் நீங்கள் இப்பொழுது முன்னே வந்து அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
நேரங்கள் போய்கொண்டிருக்கின்றது, 9:30 மணியாகின்றது. ஆகவே ஐயா பிரசாதம், விபூதி பிரசாதம் வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நீங்கள் இந்த நூலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம். அதனுடைய அடிப்படை விலை ஐயா இப்போ சொன்னது போல 25 சுவிஸ் பிராங்க். உண்மையிலே இப்படியான ஒரு புத்தகத்தை இந்த நாட்டிலே நீங்கள் வாங்கியிருப்பீர்கள். மணிக்கு வேண்டும் 30 சுவிஸ் பிராங்க். இப்படியான இவ்வளவு மொத்தம் இப்படியான அட்டைப்படத்துடன் ஒரு புத்தகத்தை இங்கு வாங்குவது என்று சொன்னால் ஐயா முதல் சொன்னது போல உண்மையிலே 100 பிராங்குக்கு மேலே வேணும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். இங்கு நீங்கள் டோச் படிக்கிறதுக்காக சில மொழி பெயர்ப்பு புத்தகங்கள் வாங்கியிருப்பீர்கள். நான் ஒன்று இது கிட்டத்தட்ட இதே அளவு மொத்தத்திலே வாங்கினேன், 190 சுவிஸ் பிராங்க் கொடுத்து. ஆகவே இந்த புத்தகத்தின் பெருமதி வந்து இந்த அட்டையிலும் அதில் உள்ள படத்திலும் எல்லாம் உள்ளே இருக்கிற விஷயத்தில் தான் இருக்கிறது. பெருமதி நீங்கள் விரும்பினால் அந்த 30 சுவிஸ் பிராங்குக்கு மேலே அவருக்கு கொடுத்து இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் அவர் மிகுந்த பொருட்செலவை செய்துதான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். விரும்புகின்றவர்கள் நீங்கள் அதற்கு மேலாக கொடுத்து நீங்கள் விரும்பிய தொகையை கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம்.